வணக்கம், கொன்னிச்சிவா, ஹலோ ஃப்ரெண்ட்ஸ். சம்மரோட ஒரு ஸ்பெஷல் பூச்சி இங்கே ஜப்பானில் பார்த்ததை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணுன்னு இந்த வீடியோ போடுறேன். இந்த பூச்சியோட பேர் செமி. 10 இயர்ஸ்க்கு மேலே பூமிக்கு அடியிலே வளர்ந்து முட்டையிலேருந்து வளரத்துக்கு 10, 13, 17 வருஷம் கூட ஆகுமா. நிறைய வெரைட்டி இருக்குது. அதுக்கப்புறம் வெளியே வந்து எப்படி சத்தம் போடுறாங்கன்னு பாருங்கள். இந்த பூச்சி படத்தில் எங்கள் ஏலியன் சவுண்டு இந்த பூச்சியிலேருந்து தான் கண்டுபிடிச்சி எடுத்தாங்களோன்னு தெரியல, அந்த மாதிரி இருக்குது. நான் போட்டிருக்கிறது ஒரு பூச்சியோட சவுண்டு.